உந்தன் நெளிவு சுழிவுகளை எந்தன் இதழ்களால் மட்டுமே ஆராய முடியுமோ? கிறுக்குத்தனமாய் எங்கோ தொலைந்து போவதும் பின் சாமர்த்தியமாய் உனக்குள் கிடைப்பதும் இன்றெனக்கு வாடிக்கையாகிவிட்டதடி. பித்தனும் கவிஞனாவான் காதலிக்கும் ஒவ்வொரு நொடியும். பார்சிலோனாவின் விளக்குகளில் உனது புன்னகை பிரகாசிக்கின்றது. பூமியின் ஆசையை மரங்கள் உணர்ந்து கிளைகள் அசைத்து தென்றலிடம் செய்தி சொல்லி மேகத்திடம் அனுப்ப இதோ வந்துவிட்டாள் அவளின் காதலனை தேடி மழையாக. தமிழ் சங்கத்தில் பாடாத கவிதை அங்கத்தில் யார் தந்தது? மற்றவர்களால் உன் உதட்டில் சிரிப்பை மட்டுமே கொண்டு வர முடியும். ஆனால் உன் உள்ளத்திலிருந்து மகிழ்ச்சியை கொண்டு வர என்னால் மட்டுமே முடியும். நேசித்த அந்த நொடியிலிருந்து உன்னை வாசிக்க தொடங்கினேன். எழுத்தும் முடியவில்லை, வாசிப்பும் நிற்கவில்லை. மீள் இரவை திருப்பிக் கொடு, கனவு இன்னும் முடியவில்லை. உன் அருகில் உன் நினைவில் மட்டுமே என் மகிழ்ச்சி எல்லாம். எவ்வளவு பெரிய கோபத்தையும் ஒரு சிறிய புன்னகையால் அடக்கி ஆள்வதுதான் என் அவளின் ஸ்பெஷாலிட்டி. எனது காதலின் புத்தகத்தில் பதுக்கிய பூக்கள் இப்போது கருகித்தான் கிடக்கிறது. கருகிய பூக்களாயினும் எனக்கவைகள் பச்சையத்தின் பக்கங்கள்தான். நாம் உறவாடதான் நீ வேண்டும், நான் உறவாட உன் நினைவுகள் போதும். உன் இதழ்களின் கூட்டு சங்கமத்தின் குவியல்களே முத்தம், உச்சரிப்பிலும் உபசரிப்பிலும். அவளை கொஞ்சும் வேலையாகவே போனது. செல்லமாக கடித்து கொஞ்சுகிறேன் மழலையைப் போல. அவளும் என் குழந்தையாயிற்றே. கடன் வாங்கிய முத்தங்களை கொடுத்தாலும் அவள் என்னவோ பொய்க்கணக்குதான் காட்டுகிறாள். இந்த கவிதை தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை மறுநாள் இதே போன்று நல்லதொரு கவிதை தொகுப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.